ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் அசார். நான் இன்றைக்கி ஐஃபோன் 5S பேட்ரி சேஞ்ச் பண்ண போகிறேன். பேட்ரி சேஞ்ச் பண்ணுறேன் எப்படின்னு நீங்கள் பார்த்துக்கொள்ளலாம். இந்த ஃபோனில் பிரச்சனை சொன்னால் ஃபாஸ்ட்டாக சார்ஜிங் ஆகுது, குயிக்காக பேட்ரி டவுன் ஆகுது. அண்ட் 10-15 மினிட்ஸில் ஃபோன் ரெஸ்டார்ட் ஆகுது, கேமிங் ப்ளே பண்ணால் ரெஸ்டார்ட் ஆகுது. ஸோ அதனால் நான் பேட்டரியை மாற்ற போகிறேன். நல்லா ஹை குவாலிட்டியான பேட்டரி போடுங்க. இந்த ஃபோனை வந்து நீங்கள் ஓப்பன் பண்ணணும் எப்படின்னா, நீங்கள் எப்படி ஒரு சின்ன ஒரு மெல்லிய ஒரு ஸ்டீல் ஏதாவது எடுத்து நீங்கள் ஜஸ்ட்டு உள்ளே போட்டு ஒரு ஸ்பேஸ் ஒன்று வரங்காட்டும் இதை வந்து கொஞ்சம் மூவ் பண்ணுங்க. இந்த மாதிரி மூவ் பண்ணிவிட்டு ஸ்பெஜரை யூஸ் பண்ணி எப்படி இந்த மாதிரி உள்ளே போட்டு கொஞ்சம் அப் பண்ணி ஸ்லோ மோஷனில் வந்து இது ரவுண்டை வந்து மெல்ல இதை வந்து நீங்கள் தூக்கணும். ஸோ இதை தூக்கி இதை நீங்கள் வந்து மேல் புறத்துக்கு நீங்கள் வந்து இதை அப் பண்ணணும். அப் பண்ணி இது உள்ளே கொண்டு உங்களுக்கு அப்படி அப் பண்ணி எடுக்க வேணாம். ஒரு அடிக்க நீங்கள் இதை உள்ள வந்து கேபிள் இருக்குது, ஃபிங்கர். ஸோ இந்த கேபிளை வந்து நீங்கள் ஃபியூஸரை உள்ளால் போட்டு இந்த மாதிரி இதை மேலே தூக்கி உள்ளே போட்டு அப் பண்ணணும். ஓகே, அப் பண்ணி நீங்கள் டிஸ்பிளே வந்து ரிமூவ் பண்ணி கழட்டி எடுக்கணும். ஸோ இதில் ஒரு லாக் இருக்குது. அந்த லாக்கை நீங்கள் மெதுவாக இந்த லாக் இருக்குது, இந்த லாக்கை வந்து நீங்கள் மூவ் பண்ணிவிடுங்க. மூவ் பண்ணி எடுத்துகிட்டு ஸோ இதை மெதுவாக டிஸ்பிளே இந்த மாதிரி தூக் பண்ணுங்கள். அப் பண்ணிவிட்டு இந்த இடத்துல 2 ஸ்க்ரூ இருக்கிறீங்க, அதை கழட்டுங்க. ஃபஸ்ட்டுக்கு பேட்டரி கனெக்டர் ரிமூவ் பண்ணுங்கள், இல்லாட்டினா உங்களோட ஃபோனில் பேக் லைட் போகலாம், வேறு ஏதாவது பிரச்சனை வரலாம். ஸோ அதுக்கப்புறம் இதில் இருக்கிற 4 ஸ்க்ரூவையும் கழட்டுங்க. ஸோ கழட்டி ஒரு ஒயிட் இதில் சீரியல் படி வைங்க, எந்தெந்த இடத்துலேருந்து நீங்கள் ரிமூவ் பண்ணுறேன்னு சொல்லி. பேட்டரி ஏதாவது டேமேஜ் ஆகிருக்குன்னு செக் பண்ணி பாருங்கள். ஃபோன் ஏதாவது ஷார்ட் இருக்கான்னு சொல்லி மல்டிமீட்டரில் செக் பண்ணி பாருங்கள். அண்ட் பேட்ரி 3.7 கரண்ட் காட்டுதா, இல்லாட்டி பேட்ரி டெத் மூடில் இருக்குதான்னு சொல்லி இதில் பாயிண்டில் வச்சு செக் பண்ணி பாருங்கள். மல்டிமீட்டரில் எப்படி செக் பண்ணுறேன்னு சொல்லி மற்ற வீடியோவில் நான் காட்டுறேன் உங்களுக்கு. அப்படி இல்லை நீங்கள் வேறு வச்சு யூடியூப் வீடியோவில் உங்களுக்கு செக் பண்ணிக்கொள்ள முடியும். ஸோ இதில் நீங்கள் பேட்டரியை ரிமூவ் பண்ணணும்னு சொன்னால் கீழே இருக்கிற இந்த ஸ்டிக்கரை வந்து ஃபஸ்ட்டு கலட்டணும். பேட்ரி டேமேஜ் ஆகாமல் இதில் வந்து நீங்கள் உள்ளான மாதிரி எடுக்கிறது மிக கவனம். என்ன பேட்ரி டேமேஜ் ஆகலாம், உள்ளே குத்தி போட்டு ஃபயர் ஆகலாம். ஸோ இதில் ஸ்டிக்கரை நீங்கள் மெதுவாக ரிமூவ் பண்ணிக்கணும். ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா இந்த ஸ்டிக்கருக்கு கீழால் ஒரு ஹோல் இருக்குது. இந்த ஹோலை நீங்கள் இந்த மாதிரி தூக்கி எடுத்து உள்ளே போட்டு இதை வந்து ரோலிங் பண்ணணும் மெதுவாக. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்திங்கன்னா அந்த பேட்டரி ரிமூவ் பண்ணும்போது இது வந்து பிரேக் ஆகிட்டு. ஸோ நீங்கள் என்ன செய்யுங்க, இந்த மாதிரி பிரேக் ஆனால் ஃபோனை பேக் சைடில் வந்து இந்த சைடுக்கு வந்து ஹீட் பண்ணணும். பேட்டரிக்கு சைடு நார்மலாக ஹீட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி ஸ்பெஜர் இருக்குது, இந்த ஸ்பெஜர் எடுத்து நீங்கள் இதை வந்து மெல்ல அப் பண்ணுங்க. இது பேட்டரி ரிமூவ் ஆயிடும். அப்படி கொஞ்சம் டிஃபிகல்ட்டாக இருந்தால் இந்த ஸ்ப்ரே கொஞ்சம் இந்த CRC போல் கெமிக்கல் இருக்குது, இந்த ஸ்ப்ரேயை வந்து நீங்கள் இதை வந்து ஸ்ப்ரே பண்ணிவிட்டு நீங்கள் மூவ் பண்ணால் பேட்ரி ஈஸியாக ரிமூவ் ஆகி வரும். இது ஃபஸ்ட் டைம் இந்த பேட்டரி நீங்கள் ரிமூவ் பண்ணுறேன்னு சொன்னால் ஒரிஜினல் பேட்டரி இருந்தால் இது வந்து ரொம்ப சம்டைம் இந்த ஸ்டிக்கர் வந்து பிஞ்சு பிரேக் ஆகிட்டேன்னு சொன்னால் டிஃபிகல்ட். இது மாதிரி நீங்கள் க்ளீனராக க்ளூ ரிமூவரை போட்டு இதில் ரிமூவரை போட்டு உள்ளே போட்டு மெதுவாக இதை நீங்கள் இந்த மாதிரி அப் பண்ணி தான் இதை வந்து ரிமூவ் பண்ணணும். அண்ட் இது கொஞ்சம் டிஃபிகல்ட். அந்த பேட்ரி கவனமாக நீங்கள் இதை இந்த மாதிரி நீங்கள் அப் பண்ணணும். ஸோ இதை நான் வந்து ரிமூவ் பண்ணிவிட்டேன். இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு விளங்குது, இது ஒரிஜினல் இது பேட்ரி. ஸோ இதை நீங்கள் ஃபுல்லாக வந்து டின்னரை போட்டு ஃபுல்லாக க்ளீன் பண்ணுங்கள். க்ளீன் பண்ணிவிட்டு பேட்டரியை வந்து ஃபிக்ஸ் பண்ணுறதுக்கு முதல்ல பேட்டரியை வச்சு செக் பண்ணுங்கள், ஃபுல்லாக சார்ஜ் ஆகுதா, பேட்ரி ஒர்க் பண்ணுறதா அப்படின்னு சொல்லி எல்லாம் வீடியோ ப்ளே பண்ணி எல்லாம் செக் பண்ணி பாருங்கள். ஃபுல் சார்ஜிங் பண்ணி பாருங்கள் எல்லாம். அதுக்கப்புறம் வந்து இந்த பேட்டரியை வந்து ஃபிக்ஸ் பண்ணுங்கள். ஸோ இப்போ நீங்கள் ஃபார் எக்ஸாம்பிள் புதிய பேட்டரி எடுத்து நீங்கள் புதிய பேட்டரி செட் பண்ணுறதுக்கு முதல்ல இந்த மாதிரி பேட்டரியோட பின்னை இந்த மாதிரி வச்சு ஃபஸ்ட்டுக்கு முதல்ல க்ளூவை போட்டு இதில் வந்து டபுள் டேப் போடுங்க. டபுள் டேப் அடிச்சுட்டு ஃபஸ்ட்டுக்கு இந்த பேட்டரியோட இந்த கிளிப்பை முதல்ல வச்சு கிளிக் பண்ணிவிட்டு இதை வந்து கிளிக் பண்ணுங்கள். ஓகே, அண்டு அதுக்கப்புறம் வந்து நீங்கள் பேட்டரி ஃபிக்ஸ் பண்ணால் கரெக்டாக ஃபிக்ஸ் ஆகும். இல்லைன்னா பேட்டரி கொஞ்சம் நீங்கள் பேட்டரி கனெக்டரை ஃபிக்ஸ் பண்ணுறது கரெக்டாக ப்ராப்ளம் ஆகும். ஸோ நீங்கள் க்ளூ போட்டு ஃபிக்ஸ் பண்ணுறதுக்கு முதல்ல பேட்டரியை செக் பண்ணி பாருங்கள். ஓகே, அதுக்கப்புறம் இந்த டிஸ்பிளே LCD
எல்சிடியை ஃபிக்ஸ் பண்ணுங்கள். இதெல்லாம் ஸ்க்ரூ ட்ரைவெல்லாம் இது மாதிரி பேக் பண்ணி ஃபிக்ஸ் பண்ணுங்கள். அவ்வளோதான். ஓகே பாய் ஃப்ரெண்ட்ஸ், பார்த்திங்கன்னா இந்த டின்னர் நான் இந்த மாதிரி எடுத்து இந்த மாதிரி கொஞ்சம் ட்ரை பண்ணிவிட்டு இந்த இடத்துல திரும்ப கொஞ்சம் ஸ்ட்ராங்கான இதை எடுத்து இந்த மாதிரி இதை மூவ் பண்ணி இதை வந்து க்ளீன் பண்ணுங்கள். ஸோ நீங்கள் பேட்ரி ஃபிக்ஸ் பண்ணுறதுக்கு முதல்ல இந்த மாதிரி டபுள் டேப் 4 வரைக்கும் போடுங்க. ஸோ பேட்ரி நீங்கள் ஃபிக்ஸ் பண்ணுறதுக்கு டபுள் டேப்பை ரிமூவ் பண்ணுவான்னு டெஸ்ட் பண்ணி பாருங்கள். இது ஒர்க் பண்ணுறதா இல்லையான்னு சொல்லி வீடியோவில் ப்ளே பண்ணி கேமரா ஆன் பண்ணி எல்லாம் பாருங்கள். அண்டு அதுக்கப்புறம் சார்ஜ் ஆகுதா, ரெகுலர் நார்மலாக சார்ஜ் ஆகுதான்னு பார்த்துட்டு நீங்கள் இந்த பேட்டரியை வந்து ஃபிக்ஸ் பண்ணுங்கள். ஸோ இது நீங்கள் வந்து ஃபிக்ஸ் பண்ணுறதுக்கு முதல்ல இந்த மாதிரி பேட்டரியை கரெக்டான பொசிஷனில் வச்சு இந்த கேபிளை வந்து பார்த்திங்கன்னா இந்த கேபிளை வந்து நீங்கள் வந்து முதல்ல சரி செஞ்சுக்கணும். ஓகே, இதை ஃபஸ்ட்டுக்கு ஃபிக்ஸ் பண்ணிட்டு தான் நீங்கள் பேட்டரி ஸ்டிக்கர் ரிமூவ் பண்ணணும். பேட்டரி ஸ்டிக்கர் ரிமூவ் பண்ணணும். அதுக்கப்புறம் இதை ஃபிக்ஸ் பண்ணணும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பார்த்திங்கன்னா பேட்ரி இந்த பேனலில் நான் ஃபிக்ஸ் பண்ணிக்கிறேன். எல்சிடி பேனலில் ஃபிக்ஸ் பண்ணிகிட்ருக்கேன். இது வந்து iPhone 5s SE 5s எல்லாம் iPhone 5 இந்த மாதிரி கிளிப் வரும். இதை நீங்கள் இந்த மாதிரி ரவுண்ட் பண்ணி டியூசரால் கிளிக் பண்ணி இதை க்ளோஸ்அப் பண்ணுங்கள். நீங்கள் பேட்டரியை சேஞ்ச் பண்ணி முடிஞ்சதுக்கப்புறம் இந்த பேட்டரியை அந்த பாக்ஸை வந்து ஒரு 1 டேக்கு த்ரூ பண்ணுவானோம். ஏன்னா பேட்டரி ஏதாவது பிரச்சனை இருந்தால் உங்களுக்கு திரும்ப இது வாரண்ட்டி இருந்தால் மாற்ற முடியாமல் போகும். ஸோ இதில் சார்ஜிங் கேபிளை நீங்கள் ப்ளக் பண்ணுங்கள். இந்த இடத்துல ப்ளக் பண்ணி ஓகே 75% இது வந்து குயிக்காக ஃபாஸ்ட்டாக சார்ஜ் ஆகுதா இல்லாட்டி நார்மலாக சார்ஜ் ஆகுதான்னு சொல்லி பேட்டரி செக் பண்ணிக்கோங்க. ஸோ நீங்கள் பேட்டரியோட கேபிளை ரிமூவ் பண்ணிவிட்டு அண்டு வைஃபையை கனெக்ட் பண்ணி யூடியூப் அதுகளை பற்றி செக் பண்ணி பாருங்கள் இதுவெல்லாம் ஒர்க் பண்ணுறான்னு சொல்லி பேட்ரி இறங்குதான்னு சொல்லி பாருங்கள். ஸோ தேங்க்யூ ஃபார் வாட்சிங். ஓகே, உங்களுக்கு இதில் மிச்சம் பிரயோஜனமான விஷயங்கள்லாம் இருந்திக்கும் என்று நினைக்கிறேன்.